பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மன்னிக்கும் தெய்வமே, எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும். 10 கட்டளைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் வாழாமல் அதில் இருக்கிற கட்டளைகளை மீறி நடந்த பாவங்களை எங்களுக்கு மன்னியும். எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இப்படிப்பட்ட பாவத்தை எல்லாம் நீக்கி போடும். மன்னித்தருளும், கிருபையாய் மன்னியும். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரியும். உம்முடைய அன்பு எங்களை மாற்றட்டும். கர்த்தாவே, எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்கள் வாழ்க்கையை சுத்திகரியும். எங்களை மன்னித்து எங்கள் பாடுகளிலிருந்து விடுதலையாக்கும். கர்த்தாவே, உம்முடைய கட்டளைகளை கைக்கொண்டு நடக்க மறந்தோம். உம்முடைய கட்டளைகளை படிக்கவும் மறந்தோம். உலக வாழ்க்கையில் மூழ்கி கிடந்தோம். பாவம் செய்தோம். அதன் விளைவாக பல பாடுகளை நாங்கள் அனுபவித்தோம். ஆம் சுவாமி, வியாதியும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் பற்றாக்குறைகளும் தோல்விகளும் எங்கள் வாழ்க்கையை சூழ்ந்து கொண்டது. உமக்கு கீழ்ப்படியாத பாவத்தினாலும் உம்முடைய கட்டளைகளை மீறி நடந்த பாவத்தினாலும் இப்படிப்பட்ட துன்பங்களை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். எங்களை மன்னியும். நாங்கள் மனம் திரும்புகிறோம். எங்களை மன்னித்து எல்லாவித பாவங்களும் நீங்கி பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய மலை பிரசங்கத்தில் நீர் சொல்லியிருக்கிறபடி நாங்கள் பரிசுத்தமாய் வாழ தவறி போனோம். அதனால் எங்கள் வாழ்க்கையை இருள் சூழ்ந்து கொண்டது. பல பாடுகளை நாங்கள் அனுபவிக்க வேண்டி வந்தது. இதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம். எங்கள் அக்கிரமங்களே இந்த நிலைக்கு காரணம் என்பதை அறிக்கை செய்கிறோம். எங்களை மன்னியும், எங்களை விடுதலையாக்கும், காத்தருளும். எங்கள் வாயின் வார்த்தைகளில் நாங்கள் செய்த பாவங்கள், எங்கள் இருதயத்தின் நினைவுகளில் நாங்கள் செய்த பாவங்கள், எங்கள் கைகளினால் நாங்கள் செய்த பாவங்கள், நாங்கள் உம்முடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் மீறி நடந்த எங்கள் பாதங்கள் செய்த பாவங்கள், இப்படி எங்கள் நினைவுகளில் பெருமை கொண்டும் எங்கள் மனதில் சுயநலத்துடனும் வாழ்ந்த பாவங்கள், இப்படிப்பட்ட எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னியும். எங்கள் பாவங்கள் எங்களை அழித்து போடாதபடிக்கு, எங்களை மேற்கொள்ளாதபடிக்கு எங்களை மன்னித்து எங்களை விடுதலையாக்கும். பரிசுத்த வாழ்வை தாரும். எல்லா துதியும் கனமும் வல்லமையும் மகிமையும் ஸ்தோத்திரமும் பலமும் சதாசர்வ காலங்களிலும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமீன். மாரநாதா.